இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிற பிரைட் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தோட ஸ்ரீ சாதனம் அபார்ட்மெண்ட் சென்னை தாம்பரத்துல லொகேட் ஆகி இருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் ஒரு வீடுன்னு மொத்தமே 3 வீடுங்க தான். 3 வீடுகளுமே 929 சதுரடியில 2BHK வீடுகளா அமைஞ்சிருக்கு. இங்குள்ள 3 வீடுகளுக்கான கார் பார்க்கிங் தரைத்தளத்துல அமைஞ்சிருக்கு. வீடுகளுக்கு போக லிஃப்ட் மற்றும் ஸ்டேர்கேஸ் தந்திருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் ஒரு வீடு தான் இருக்கு அப்படிங்கறதால தனி வீட்ல இருக்கிற மாதிரி உணர முடியும். இந்த அபார்ட்மெண்ட்ல உள்ள 3 வீடுகளுமே வெஸ்ட் ஃபேசிங் பார்த்து தான் கட்டிருக்காங்க. டீகுட் மெயின் டோரை ஓபன் பண்ணதும் லிவிங் ஏரியா. இதன் சைஸ் 14க்கு 18.6. நல்ல வென்டிலேஷனுக்கு 2 ஜன்னல் தந்திருக்காங்க. இது கிச்சன். ஓபன் கிச்சனா தந்திருக்காங்க. எல் ஷேப்ல கிச்சன் மேடை, ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகள் எல்லாமே செஞ்சிருக்காங்க. இது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதன் சைஸ் 10.2க்கு 10. ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகள் தந்திருக்காங்க. இது அட்டாச்ட் பாத்ரூம். இதன் சைஸ் 4.2க்கு 6.6. இந்த பெட்ரூம்ல இருந்து போகிற மாதிரி பால்கனி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதன் சைஸ் 12க்கு 3. அந்த ஏரியாவுல உள்ள வீடுகளை இப்போ நாம பார்க்கிறோம். அடுத்ததா செகண்ட் பெட்ரூமை பார்க்க போலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் சைஸ் 12.2க்கு 10. நல்ல வென்டிலேஷனுக்கு 2 ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகள் செய்திருக்காங்க. இது அட்டாச்ட் பாத்ரூம். இதன் சைஸ் 7க்கு 4. அடுத்ததா டெரஸ்க்கு போகலாம். அபார்ட்மெண்ட்டை சுற்றி 4 பக்கமும் ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கிறத இப்ப நாம பார்க்கிறோம். இந்த அபார்ட்மெண்ட் தாம்பரத்துல எக்ஸாக்ட்டா எங்கே லொகேட் ஆகிருக்கு, வீட்டோட பிரைஸ் என்ன, அது பற்றி பிரைட் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தோட ஒன் ஆஃப் த டைரக்டர் திரு நசீர் அகமது அவர்களிடம் பேசலாம். வணக்கம் மக்களே. நான் பிரைட் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸினுடைய ஒன் ஆஃப் த டைரக்டர் அண்ட் மார்க்கெட்டிங் ஹெட். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வெங்கடேஸ்வர நகரில் இருக்கிற ஸ்ரீ சாதனம்ன்ற அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 அடுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து கார் பார்க்கிங்கு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டு, செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எண்ணற்ற குடியிருப்புகள் வந்து இருக்குது. இது ரொம்ப ஃபெமிலியரான இடம் இது. இப்போ இந்த ரோட்லேருந்து வெளியே போனீங்கன்னா ஒரு கேபிஆர் மஹால் அது இருக்குது. அந்த மஹால்லேருந்து கரெக்டாக 200 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இது தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர்ஸு. தாம்பரம்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், தாம்பரம் வந்து இப்போ வெரி ஃபேமஸான ஏரியா. அதுலேருந்து நியர்பையாக நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுன்றது வந்து ஒரு பெருமைக்குரிய மகிழ்ச்சிக்குரிய இடம். சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரியே இருக்கும். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஃபீல் இருக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த ஃபீல் இருக்கும்.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே அதர் சைடில் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 63 லட்சம் 73 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கிறாங்க 2 BHKலாம். நாங்கள் வந்து 55 lakhs வந்து நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அண்ட் வந்து இங்கே வந்து பேங்க் லோன் வந்து எதிர்பார்ப்பீங்க. பேங்க் லோன் வந்து நாங்களே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். 80% வரையும் நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்களும் இந்த அபார்ட்மெண்ட்ல சொந்த வீடு வாங்க ஆசைப்பட்டா வீடியோல ப்ளே ஆகுற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.